கிறிஸ்மஸ்னாவே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது சாண்டா கிளாஸ் தாங்க. டச் லாங்குவேஜில் வந்து இவரை வந்து சின்ட்ரா கிளாஸ் அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணனால அது சாண்டா கிளாஸ் தான் மாறிடுச்சு. அந்த காலத்தில் வந்து செயின்ட் நிக்கலஸ் அப்படின்ற ஒரு போப் வந்து ரொம்ப சீக்ரெட்டாக கிட்ஸ், புவர் பீப்புள் இவங்களுக்கெல்லாம் வந்து கிறிஸ்மஸ் டைமில் ப்ரெசென்ட் கொடுப்பாராம். அதே அவரோட ஞாபகத்தில் தான் இன்னமும் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி கிஃப்ட் பண்ணிக்கிறோம். சீக்ரெட் சாண்டா ப்ளே பண்ணுறோம். இன்னும் சாண்டா மாதிரி ட்ரெஸ் பண்ணி அது மாதிரி எல்லாருக்கும் கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அமெரிக்காவில் வந்து 1900s வந்து ஒரு ட்ராயிங் ஆர்டிஸ்ட் வந்து அவரோட இமேஜினேஷனில் சாண்டா எப்படி இருப்பாருன்னு ட்ரா பண்ணி இந்த மாதிரி ரெட் கலரில் ட்ரெஸ்லாம் பண்ணி இந்த லாங் பியர்டு ஒயிட் பியர்டெலாம் வச்சு கிஃப்ட் பேக்கெல்லாம் கேரி பண்ணி வர மாதிரி ஸ்னோவில் அவர் இமேஜினேஷனில் ட்ரா பண்ணதான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்க சாண்டா.